இப்போ நம்ம எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுவீடு ஃபால்ஸ். இப்போ தான் கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வர வழி பார்த்தீங்கன்னா செம்ம டீப் ஃபாரஸ்ட் தான் நான் சொல்லுவேன். இன்னுமே கிளைமேட் வந்துட்டு இந்த வெயில் இல்லாமல் ஒரு நல்லா க்ளவுடியாக இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். ரொம்ப டீப் ஃபாரஸ்ட். வாங்க இப்போ போய் நம்ம அஞ்சுவீடு ஃபால்ஸ் போய் பார்க்கலாம். ஸோ ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இதுதான் எங்களுக்குமே ஃபஸ்ட் டைம். ஸோ எப்படின்னு எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணி போகல, எப்படி இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல. ட்ராவல் பண்ணி வந்தது உண்மையிலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஒரு நல்ல டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஸோ இப்போ போய் நம்ம பார்க்கலாம். தேவ் ரொம்ப எக்ஸைட் ஆகி எங்களை கூப்பிட்டே இருந்தான். வாமா வாமா வாக்கான்னு கூப்பிட்டே இருந்தான். அதுக்குள்ளே தாத்தா கூப்பிட்டு எங்கடான்னு பார்த்தா கூப்பிட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி பார்க்குறக்கு போயிட்டேன். ஸோ இப்போ போய் நம்ம பார்க்கலாம். வாடா, நல்ல வேலை நம்மளை விட்டுட்டு போகல, அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்க ரொம்ப எல்லா பக்கமுமே போர்டில் எலிஃபண்ட் ஏரியா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால நானும் தாத்தாவும் வந்துட்டு ஐயோ இங்கே எலிஃபண்ட் வந்தா என்ன ஆகும், எங்கே போய் ஒளியிறது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் வர வரையிலையுமே எல்லா பக்கமுமே அந்த கரண்ட் அந்த ஒயர் போட்டிருந்தாங்க. எல்லா பக்கமுமே என்ன சொல்கிறது எலிஃபண்ட் போர்டே வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்துட்டு டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்கனால வந்தாலும் சொல்ல முடியாது. தண்ணி இன்னும் கொஞ்சம் நிறையா போச்சுனால இப்போவே வந்து யானைங்க தண்ணி குடிச்சா அவ்வளோது செம்ம என்ன சொல்கிறது ரொம்ப பயமாக இருக்கும். யானை வந்து இப்போ இங்கே தண்ணி குடிச்சா எப்படி இருக்கும்? லைட் அங்கே தானே போட்டிருக்காங்க, இங்கே தான் வா ட்ரெயின் ஃபால்ஸ்
மறுபடியும் தப்பான வழியா? வந்துட்டே இருக்கும் இந்த ஃபால்ஸ் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஸோ ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைதியா நல்லா பார்க்கறக்கே ஒரு பீச் மாதிரி, குட்டி பீச் மாதிரி இருக்கு. பார்க்கறக்கே அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம போய் ஃபால்ஸ் பார்க்கலாம். தண்ணி உழுகுற சத்தம் கேட்குது. ஸோ நம்ம போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி இந்தியா இருக்கணும்னு சொல்ல ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. ஐயோ இங்க தண்ணி அதிகமா இருக்கு. ஒரு ஜங்கிள். இது வந்து காஃபி செடியா? இது வந்துட்டு ஒரு ஜங்கிள். என்ன சொல்றது, ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன சொல்றது, கரெக்டா சொல்லணும்னா இது ஒரு ட்ரக்கிங் தான். ட்ரக்கிங் போற மாதிரியே தான் இருக்கு. ஸோ ஃபால்ஸ் கிட்ட நம்ம வந்துட்டோம். வாங்க போய் பார்த்துடலாம். நான் ரொம்ப எக்ஸைட்டா இருக்கேன். ஃபால்ஸ் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் போகுது. இல்லைன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா போகும்னு சொன்னாங்க. கீழே போய் பார்க்கறதுக்கு வழி இல்லை. ஸோ இப்படியே நம்ம பார்க்கலாம். இங்கே தான் வந்துட்டு தண்ணி உண்மையாலுமே பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. இன்னும் கிளைமேட் நல்லா க்ளவுடியாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நான் வந்து ஃபால்ஸில் குளிச்சிருக்கேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஃபால்ஸோட தண்ணி உழுகிறதுக்கு நம்ம டாப்பில் நிற்கிறது, இதுதான் எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாலுமே கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப டீப்பாக இருக்குது, பயமாக இருக்குது உண்மையாலுமே. வியூவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபால்ஸு பக்கத்தில் நிறையா மலை அந்த மாதிரி பார்க்கறதுக்கு உண்மையாலுமே நல்லா இருக்குது. கொடைக்கானல் யார் வந்தீங்கன்னாவும் இங்கே வாங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் பண்ணுங்க. இது இப்போ இல்லை. இவன் என்னடான்னா என்னோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான். கடைசியில் சொல்ல வேண்டியது முன்னாடியே சொல்லிடுவான்னாக்கு. சரி இருந்தாலும் பரவாயில்ல.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக கொடைக்கானல் வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பவே முடியாது, இங்கிருந்து எக்ஸாக்டாக இங்கிருந்து பழனி மலைக்கு வந்து வெறும் 16 கிலோமீட்டர் தான். யாருனாலேயாச்சும் நம்ப முடியுதா? அதையும் நம்ம வந்துட்டு நடந்தே 2 மணி நேரத்தில் போயிடலாமாம்மா. அதையும் வந்துட்டு இவங்க ட்ரக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்பவே முடியல. இது எங்கே இருக்குது, பழனி மலை எங்கே இருக்குன்னு அது என்ன சொல்கிறது, நம்பவே முடியாது தான். பட் 16 கிலோமீட்டர் தான். இங்கிருந்து வந்துட்டு இந்த மலையோட டாப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் வந்துட்டு ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி போயிருக்கலாம் தான், பட் கிளைமேட் நல்லா இல்லை, மொட்டை வெயில் இருக்குது. அதனால் நம்ம நடந்து போக முடியாது. ஸோ இன்னொரு டைம் நல்லா க்ளவுடியாக இருக்கும் போது வந்தோன்னா கண்டிப்பாக போகலாம். ஸோ இப்போ நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்னா, பெல் ஐகான் கிளிக் பண்ணா பக்கத்துல இருக்க பக்கத்துக்கு சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. டாடா பை டாடா பை டாடா பை பாய் பாய்.